Hello everyone, welcome to Sound Kitchen. நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க ரெசிபிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா நண்டு ரசம் தான் எப்படி செய்ய போறோம்னு பார்க்க போறோம் நம்ம கிச்சன்ல. இது ரொம்பவே ஹெல்தியான ஒரு ரெசிபி. சளி பிடிச்சிருந்தா இதை டக்குன்னு கியூர் பண்ணிரும். இப்போ நான் நண்டு காலை வச்சு தான் இந்த ரசம் செய்ய போகிறேன். ஒரே ஒரு நண்டை எக்ஸ்ட்ரா அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள்லாம் பார்த்துலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சமாக, அதுக்கப்புறம் மிளகு கொஞ்சமாக, ஜீரகம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம இடித்து எடுத்துக்க போகிறோம். அரைக்க போகிறதில்ல, இடித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகையும் ஜீரகத்தையும் நம்ம நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப மைய அரைக்கணுங்கிறது இல்லை, கொஞ்சம் கொரன்னு அரைச்சிக்கிட்டாலே போதும். இந்த இடித்து எடுக்கும்போது அதோட ஃப்ளேவர் செம்ம சூப்பராக இருக்கும். அரைச்சி எடுக்கிறதோட இடித்து எடுக்கிறதுல ரொம்ப டேஸ்ட்டு ஜாஸ்தி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை இடித்து. கொஞ்சம் வேலையாக இருக்காப்புல இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். என்னோடய கல் குட்டினால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப மைய அரைக்கணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் இதாகவே அரைச்சா போதும். சின்ன வெங்காயம் வந்து குளிர்ச்சி, அதனால் நண்டு கூட அவசியமாக ஆட் பண்ண வேண்டிய ஒரு இன்க்ரீடியன்ட் கூட சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா நம்ம இடிச்சுக்கிட்டாச்சு. இப்போது இதை ஒரு தனியாக எடுத்து வச்சுட்டு நான் மீதி இருந்த சின்ன வெங்காயத்தையும் இடித்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு கொஞ்சமாக இருக்குல்ல, அதையும் இடித்து எடுத்துக்கலாம். பூண்டை இந்த மாதிரி இடித்து செய்யும்போது அதிலேருந்து ஒரு ஃப்ளேவர் வரும், செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம அரைச்சி செய்கிறதோட இடித்து செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் மாதிரி தான் இதுவும், ரொம்ப மையாலாம் அரைக்க வேண்டிய அவசியமே இல்லை. லேசாக இடித்து எடுத்தாலே போதும், அதோட ஃப்ளேவர் ஃபுல்லாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதை இடித்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த கல்லில் தண்ணி ஊற்றி அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை ஊற போட்டு வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துட்டு மிளகு ஜீரகம் இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் இது கூட ஆட் பண்ணுறோம். அப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம். நீங்கள் காரம் ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்கன்னா 1 டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. எவ்வளோ ஐட்டம்ஸ் ஆட் பண்ணுறோன்னு பாருங்கள் இதில். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ரசப்பொடியும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க, உப்பு போட்டு கரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நான் எடுத்து வச்சுருக்கேன், நல்லா பழமாக இருக்கிறத. அதையும் நல்லா கையில் கரைச்சி விட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நண்டுக்கு கட்டாயமாக நல்லெண்ணெயில் செய்யுங்க, ஏன்னா நல்லெண்ணெய் வந்து குளிர்ச்சி, நண்டு வந்து சூடு. ஸோ ரெண்டும் பேலன்ஸ்டாக இருக்கும். நல்லெண்ணெய் செய்யும்போது எந்த ஒரு டிஷ்ஷுமே செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இடித்து வச்சுருந்த பூண்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நல்லெண்ணெயும் அந்த பூண்டும் சேரும்போது செம்ம ஒரு அரோமா கிடைக்கும், சூப்பராக இருக்கும். அது அப்போவே நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணும். இதை நல்லா ஒரு 1 மினிட் அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னாப்புல சின்ன வெங்காயம் குளிர்ச்சி, நண்டு சூடு. இது ரெண்டும் நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம் வந்து குளிர்ச்சி தன்மை. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு ரெண்டுமே பேலன்ஸ்டாக கிடச்சிரும். இதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இது வந்து வெங்காயம் வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரலும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா நம்ம புளி, மிளகு, ஜீரகம், தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதெல்லாம் வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு தடவை கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா இது கொதி வரணும். அதுக்காக நம்ம ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம நார்மலாக வைக்கிற ரசம் பார்த்திங்கன்னா ரொம்ப கொதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது நம்ம வந்து நல்லா கொதிச்சு வந்தால் தான் இதுக்கு டேஸ்ட் இருக்கும். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதி வரும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம நண்டை ஆட் பண்ணிடலாம். நண்டை ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நண்டு ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரலும் அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு 5 to 7 மினிட்ஸ் ஆகும் நண்டு குக் ஆகிறதுக்கு. நண்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் ரசமோட டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நண்டு நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலையை நல்லா பிச்சிடுங்க. பிச்சு போட்டு இதில் ஆட் பண்ணிடுங்க. முன்னாடியே ஆட் பண்ணால் அது வேறு மாதிரி ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ ஆட் பண்ணிங்கன்னா அது செம்ம சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி எப்போதும் ரசத்துக்கு வந்து தண்டோடு ஆட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் போதுங்க. இதை க்ளோஸ் பண்ணிங்கனாலே அது ஃபுல்லாக குக் ஆகிடும். இதை இப்போ நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்திங்களா? நம்ம நண்டு ரசம் கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். நெஞ்சு சளிலாம் இருந்துச்சுன்னா இதை சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக க்யூர் ஆயிரும். காஃப் இருக்காது, கோல்டு இருக்காது. உடனே க்யூர் பண்ணணும்னா நண்டு ரசம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்குலாம் அது ரொம்பவே நல்லது. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.